அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதியான நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் மீண்டும் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி எந்தெந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோஸ்க்கு படமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இலங்கை கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் 23க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் பார்க்கும்போது டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி காலை இலங்கை கடற்கரை நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் நாளை நாட்களும் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது நாளை நாட்களும் கட்டாயம் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்களும் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரில் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.